அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம் கவியரசு வைரமுத்து ஐயா அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் கள்ளிக்காட்டு இதிகாசத்தின் நிறைவு பகுதி இந்த பதிவில் பார்ப்போம் கும்புட்ட சாமி குடிய கெடுத்திருச்சிரா மொக்க அடி வயிறு வலிக்கு பேயத்தேவர் கத்தின பெருஞ்சத்தம் கேட்டு ஆளில்லாத ஊர்ல வேப்ப மரத்துல உக்காந்திருந்த கடைசி காக்காவும் பறந்தோடி போச்சு களத்துல காய போட்ட கம்பங்கருதுகளை எத்தி எத்தி விளையாடிக்கிட்டு ஒரு எம்பு எம்பி இந்தா வந்துட்டோம் இந்தா வந்துட்டோம்னு அமட்டிக்கிட்டே வருது அனத்தண்ணி வேப்ப இருந்து குதிக்க தெரியாம பொத்துன குதித்து முழங்கால் அடிபட்டு ஒழுகிற ரத்தத்தை தொடச்சும் துடைக்காமல் எந்திரிச்ச மொக்கராசு இன்ன நேரம்னு இல்ல இன்றைக்கே தண்ணி வந்து ஊறு முழுங்கிப்புடம் போல இருக்கே தாத்தான்னு அழுதுகிட்டே கத்துறான் அதுக்குள்ள பேயத்தேவர் ஒத்த ஆளாக ஓடிப்போய் அம்மிக்கல்ல தூக்குறாரு ஆபத்தில் மனுஷனுக்கு புத்தி குறைஞ்சு போகும் சக்தி ஜாஸ்தியாகும் ஆகும் எங்கிட்டிருந்துதான் அந்த தாட்டியம் வந்துச்சோ பேயத்தேவருக்கு இடுப்பில் அம்மிக்கல் அணைச்சிக்கிட்டே ஒத்த கையில் குழவியை தூக்கி ஓடி வராரு தாத்தான்னு ஓடி வந்து தாங்க வந்தவனே ஏழே போடா போய் சட்டிப்பானையை தூக்குடான்னு சத்தம் போடுறாரு அம்மி குழவி சட்டிப்பானை தோல் சாளு மம்பட்டி கடப்பாரை பலகை குழுக்க வேல்கம்பு சாட்டக்கம்பு வெட்டருவா பட்டா கத்தி பெரியத்தேவர் பொத்திப்படுத்த கிழிஞ்சு போன பழைய கம்பளி சாமி படத்துக்கு கீழே அழகம்மா வச்சிருந்த உண்டியல் எல்லாத்தையும் வண்டிக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க கண்டேத்தியா சாமாங்களை ஏற்றவும் பிதுங்கி நிற்குது வண்டி எதையும் சிந்தாம சிதறாமல் பிடிச்சிக்கடான்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உக்காந்து விரட்டுறாரு மாடுகளை வெறியெடுத்த ஆள் மாதிரி இழுக்க முடியாத கடும்பாரை ஏற்றவும் எட்டு வைக்க முடியாமல் நெளியுதுக மாடுக சடக்குன்னு கீழே குனிஞ்சாரு பேயத்தேவர் மாட்டு வாழை இங்கிட்டு ஒரு கடி அங்கிட்டு ஒரு கடி கடிக்கவும் படக்குன்னு ஒரு சுண்டு சுண்டி பறக்குதுக மாடுக கம்பங்கிறதுகளை தின்னு தீத்திட்டு வெறியெடுத்து ஓடி வந்த ஊரடை தோட்டத்து புளிய மரத்தில் புளியங்கா திங்கலாம்னு மரத்து மேலே ஏறுது தண்ணி என்னையை காப்பாற்ற இல்லையான்னு ஆகாயத்துக்கும் பூமிக்குமா கையேந்தி இப்போவோ பிறகோன்னு இடுப்பு தண்ணியில் நிற்குது புளிய புளிய மரத்து கூடுகளில் கண்ணு முழிக்காத குஞ்சு குருவிக அடிமரத்து வழியாக சாவு ஏறி வருதுன்னு தெரியாமல் அதுக பாட்டுக உறங்கிக்கிட்டுருக்குக தாய் குருவிகை மட்டும் என்னமோ ஏதோன்னு எட்டி எட்டி பார்த்து கீச்சான் கீச்சான்னு கத்துதுக தண்ணி சிவீர்னு இருக்குது செந்தண்ணியாக இருக்குது ரொம்ப பேர் ரத்தம் குடிச்சிருக்கும் போல் இருக்குது தண்ணிக்கு தாகமும் பெருந்தாகமாக இருக்கும் போல் இருக்குது தழுக்குன்னு தவி ஊரடி தோட்டத்தை எட்டி முழுங்கி ஏப்பம் விட்டுருச்சு தான் இன்னும் ரெண்டே ரெண்டு பர்லாங்குதான் கள்ளிப்பட்டி ரெண்டாம் நடையில் கொண்டு வந்த சரக்குகளை இறக்கி வச்சிட்டு வண்டியை திருப்பி மூணாம் நடைக்கு தேவர் கிளம்ப எப்பே போகாதப்பே வெள்ளையம்பாறையிலிருந்து பார்த்தாலே தண்ணி வாரது தெரியுது பழிவாங்க வார ஆளு மாதிரி வெறியெடுத்து போய் வருது எடுத்த வரைக்கும் போதும் பொழைச்ச வரைக்கும் போதும் போயிருவோம் அப்பேன்னு புலம்ப ரெண்டு மாடுகளுக்கும் மத்தியில் நின்று நேக்காலை பிடிச்சி நிறுத்தி வழிமறிச்சு அழுகிறான் மின்னலு ஏ புத்தி இல்லாத பொட்டை கழுத வழிய விடுமா இன்னும் ரெண்டே ரெண்டு நட தான் வீட்டையே எடுத்து கொண்டாந்து மேட்ல போட்டுற மாட்டேனா மின்னலை மிரட்டி தள்ளி போக சொல்லிட்டு ஏழை ஐயா கடப்பாறையை மட்டும் கெட்டியா பிடிச்சி வாடான்னு மொக்கராசுக்கு உத்தரவு போட்டுட்டு வளர்த்து மாட்டை அடித்து வண்டியை ஓட்டி திருப்புனாரு கல்லுக கருக்கு முறுக்குன்னு தின்னுக்கிட்டே மூணா நடைக்கு முன்னேறுது வண்டி மட்டைகளை அடித்து வருது தண்ணி உலகத்தில் முதல் சமதர்மவாதி தண்ணி தான் போலிருக்கு மேடு பள்ளங்களை நிரவல் பண்ணிக்கிட்டே நிமிஷத்துக்கு நிமிஷம் நீண்டு வருது அணக்கட்டு நீர்மட்டம் நாற்பத்தி ரெண்டை தொட்டு நாற்பத்தி மூணுக்கு ஏறுது வண்டியை நிறுத்தினாரு வாசல்ல தொலைதொழன்னு இருந்த உருமால் அவுத்து இறுக்கி கட்டினாரு இங்கிட்டும் அங்கிட்டும் அவுந்து தொங்குன வேட்டிய அண்ணா கைத்தோட சேர்த்து ஒரு இருக்கு இறுக்கி அவுக்க முடியாதபடி இழுத்து கட்டினாரு எடுத்தாரு கடப்பாறைய பட்டாளத்துக்காரன் சண்டைக்கு போகிற மாதிரி புகுந்தாரு வீட்டுக்குள்ள கடப்பாரையோட குனிஞ்சு கும்பிட்டாரு வீட்டை எந்திரிச்சாரு நிலக்கதவை சுற்றி இருந்த சுவத்தில் போடு போடுன்னு போட்டாரு அஞ்சாங்குத்து ஆறாங்குத்துலயே ஆட்டங்காண ஆரம்பிச்சிருச்சு சுவரு வெளிச்சுவரு மண் சுவரு உள் சுவரு காரச்சுவரு ஏகப்பட்ட வருஷமாச்சு இத்து போச்சு பேயத்தேவர் போட்ட போட்டுல புட்டு மாதிரி பொலபலன்னு உதுறது சுவரு பேந்து வருது நில ஏழை மொக்க இந்த நிலையை தாங்கி பிடிச்சி தூக்கிட்டு போய் வண்டியில் போடுறா ஆவேசம் வந்து அடுத்த நிலைக்கு தாவராறு கதவு நிலையை இடிக்க இடிக்க கண்ணீராக கொட்டுது அப்பா ஆத்தா தலைமையிலேயே கடப்பாறையை தூக்கி போடுற மாதிரி கதிகலங்குது அவருக்கு ஒரு நிலையை இழுத்து கொண்டு போய் வண்டியில் தூக்கி போட்டுட்டு வந்த மொக்கராசு தாத்தா தண்ணி ஊருக்குள்ளே வந்துடுச்சு முத்தாளம்மன் கோயிலில் முட்டுது தண்ணின்னா அவன் கற்றுன கற்று காதில் விழுகலை காற்று சத்தம் காதில் விழுகலை ஒப்பாரி பாடிக்கிட்டே ஊருக்குள்ளே ஓடி வர்ற அலைச்சத்தம் அவர் காதில் விழுகலை அம்பும் பறவையும் மட்டுமே கண்ணுக்கு தெரிஞ்ச அர்ஜுனன் மாதிரி கடப்பாறையும் சுவரும் மட்டுமே அவர் கண்ணுக்கு தெரியுது அடுத்த நிலையும் பேத்தாறு ஜன்னல் விட்டம் பேத்தாரு என்ன அருள் வந்துச்சோ என்ன ஆவேசம் வந்துச்சோ கதவை உச்சி நாப்புல தூக்கி வண்டியில் வச்சாரு ஓங்காரமா புகுந்து வருது ஊருக்குள்ள தண்ணி ஆண்டாண்டு காலமா பஞ்சாயத்து பேசின அம்பலக்கல்லில் அலை வந்து முட்டுது அம்பலக்கல்லுக்கு அடியில எலும்பு மழை பெய்யுதுன்னு கணா கண்டு படுத்திருந்த செவத்த வீர நாயி எவண்டா என்னை எழுப்புறதுன்னு வல்லுன்னு விழுந்து சுல்லுன்னு முழிக்குது நட்டு வச்ச நாளில் மட்டும் தண்ணியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அனாதையாவே காஞ்சி கருவாடா கிடந்த அரசங்குட்டி வேரில் தண்ணி வந்து இறங்கவும் சில்லுன்னு குளுந்து சிலுத்து போச்சு தலையில் மஞ்சத்தண்ணி விழுந்ததும் பரவசமாகி சிலுத்து போகிற பலியாடு மாதிரி ஆட்டுது தலைய அரசங்குட்டி அம்பலக்கல்லுக்கு தண்ணி வந்துருச்சு தாத்தான்னு அலறான் மொக்கராசு வாசலில் கடந்த பெரிய உரலை பெரட்டுறாரு பேயத்தேவர் முடியலை முக்கி முக்கி பெரட்டுறாரு முடியலை மூச்சு பிடிச்சி பெரட்டுறாரு முடியலை கல்லுவேர் விட்டுருச்சா பூமியை விட்டு வருவனாங்கதே ஒத்த ஆளா அவர் கருமாயப்பட்டு கல் தள்ளுறத பார்த்துட்டு அந்த பக்கம் அவரு தள்ள இந்த பக்கம் மொக்கராசு இழுக்க கஞ்சப்பைய மனசு மாதிரியே லேசாக அசஞ்சு கொடுத்துச்சு ஆட்டுக்கல் இடது காலை பூமியில் அழுத்தி ஊனிக்கிட்டே வலது காலில் ஓங்கி மிதிச்சு உசுரையும் உடம்பையும் சேர்த்து பேயத்தேவர் ஒரு தள்ளு தள்ளவும் படக்குன்னு புரண்டு கொடுத்துச்சு உரல் ஒரழு கடியில் கிடந்த பூராணும் பூராங் குஞ்சுகளும் நெளி நெளின்னு நெளிஞ்சு பேயத்தேவர் மேலே ஓடி ஓடிப்போங்க நாய்களான்னு ஒரு உதறு உதறிட்டு உருட்டிட்டு போகிறாரு ஆட்டுரளை வண்டி வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு வண்டியில் ஏற்ற முடியல என்னடா பண்ணுறதுன்னு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டே நிமிர்ந்து பார்த்தா ஆண்டாண்டு காலமாக ஆண்டு அனுபவித்த தெருவில் ஆள் நடந்த தெருவில் ஆடு மாடு பிடிச்சி போன தெருவில் விளைஞ்ச தானியங்களை வீடு சேர்த்த தெருவில் பிறந்த குழந்தைய தூக்கி வந்த தெருவில் பொணந்தூக்கி போன தெருவில் விடமாட்டேண்டான்னு விளையாடி வருதையா சிவீர்னு செந்தண்ணி வைரவா சீலக்காரி இந்த வங்கொடுமையை பார்க்கவும் என்னைய உசுரோட வச்சிருக்கியே கையிரெண்டையும் அகல விரித்து ஆகாயத்தை பார்த்து அழுகிறாரு பேயத்தேவர் இனி என்ன பண்ண முடியும் இந்தா இந்தா வருது வந்துருச்சு ஓடி வந்து ஒரு ஆள் அவர் உள்ளங்காலில் ஊசி போடுது உடம்பு குளுருது உசுறு சுடுது வீட்டுக்குள்ளே இருந்த ஆட்டோரில் வண்டியில் ஏற்ற முடியுமான்னு பார்த்தா ஏற்ற முடியல ஒரு முழு ஆட்ட தோலோட தின்னுபுட்டு பத்து இளந்தாரிக கூடி தூக்க வேண்டிய ஒரு உரலை ஒரு ஆள் பேயத்தே வரும் அரை ஆள் மொக்கராசமா கூடி தூக்குறதுன்னா நடக்கிற காரியமா வாசல்ல கிடக்குது உரல் வாசப்படி தாண்டுது தண்ணி சுழட்டி அடிக்குது காத்து துரத்தி வருது அலை மாட்டை அவுத்துட்டு வண்டியை கொடைசாச்சி விடுறான் மொக்க சொன்னதை செஞ்சான் வண்டியை கொடைசாச்சி நேக்காலை பிடிச்சி அந்தரத்தில் தொங்குனான் வண்டியில் ஏற்றி இருந்த கதவு நல ஜன்னலெல்லாம் சரசரன்னு சரிஞ்சு தண்ணியில் விழுந்துருச்சு தோளில் முட்டு கொடுத்து ஆட்டு உரலை உருட்டி உருட்டி அனவா ஆதரவாக தரை தொட்ட வண்டியில் பின்பக்கமாக ஏற்றி இழுடா மொக்க நேக்கால் இழுன்னு கத்துனாரு அவன் படாத பாடுபட்டு தொங்கி தொங்கி இழுக்க நேக்கா கீழே வந்துருச்சு ஆட்டு உரல் வண்டியில் ஏறிடுச்சு முழங்கால் தண்ணி ஏறிடுச்சு தெருவில் கெண்டக்கால் தண்ணி புகுந்துருச்சு வீட்டுக்குள்ள தெருவில் விழுந்த தண்ணியில் நனைஞ்ச கிடந்த கதவு நில ஜன்னலையெல்லாம் திருப்பியும் ஏற்றி ஓட்னாறு வண்டியை உசுர கையில் பிடிச்சி தண்ணியை தாண்டி ஊற கடந்துட்டாரு கன்னிமார் கோயில் ஓட தாண்டி மேட்டில் ஏறப்ப இழுக்க மாட்டாம மருகி நின்ன மாடு தார்முலலை குத்தவும் வாழை முறுக்கவும் படக்குன்னு கால் மடங்கி படுத்துக்கிருச்சு விழா எலும்புல ஒன்று கடக்குன்னு முறிஞ்சு போன மாதிரி இருந்துச்சு பேயத்தேவருக்கு அடிச்சு பார்த்தாரு குத்தி பார்த்தாரு நொக்கி பார்த்தாரு தட்டி பார்த்தாரு தடவி பார்த்தாரு தோல்லை நேக்கால முட்டி தூக்கியும் பார்த்தாரு மாடு எந்திரிக்கல இதுக்கு மேல சக்தி இல்ல சாமி செய்யறதை செஞ்சுக்கன்று சத்து கெட்ட சவத்த மாடு சிமிழ கோதி கொடுத்தாரு வாழை உருவி விட்டாரு வகுத்தடியில கைய கோத்து வருடியும் பார்த்தாரு மாடு இசு புசுன்னு மூச்சு விடுதே தவிர எந்திரிக்கிற பாட்டை காணோம் கல்லிப்பட்டிக்குள்ள ஒவ்வொரு வீடாக நுழைஞ்சு ஆளில்லாத வீடுகளில் ஆள் இருக்கான்னு தேடி பார்த்த தண்ணி அங்க ஒரு ஈக்காக்கா கூட இல்லைன்னு தெரிஞ்சதும் வாட தேடி மோப்பனாய் ஓடி வர்ற மாதிரி கன்னிமார் கோயில் ஓட தேடி கடகடன்னு ஓடி வருது தரையில நடக்க மாட்டாம கிடக்கு எம் மாடு தண்ணியில் வேற மாட்டிக்கிட்டா கடவுளே வந்து வண்டியை தள்ளினாலும் கரையேற முடியாதே தாரதாரையா ஒழுகுற கண்ணீரோட மாட்டு மூக்கணாங்கையிற புடிச்சு அது மூஞ்சி மேலே மூஞ்சி வச்சு உடம்பு குலுங்க குழுங்க பேயத்தேவர் அழுதத பார்த்ததும் என்ன நினச்சிச்சோ ஏது நினச்சிச்சோ மாடு கொம்பை ஒரு பக்கமா சாச்சு தலைய அங்கிட்டும் இங்கிட்டுமா ஒரு ஆட்டு ஆட்டிட்டு பொசுக்குன்னு எந்திரிச்சு நின்றுருச்சு மண்ணுக்கு ஒரு கும்புடு மாட்டுக்கு ஒரு கும்பிடுன்னு ரெண்டு கும்புடு போட்டுட்டு வண்டியில் தவி உக்காந்து ஹே ஹேன்னு ஓட்ட ஆரம்பிச்சா எந்திரிச்சு நின்ன மாடு எட்டு வைக்க மாட்டேங்குது புரிஞ்சு போச்சு பேயத்தேவருக்கு இழுக்கணும்னு எண்ணம் இருக்குது மாட்டுக்கு பாரம்தான் பெருசாயிருக்கு ஏழை மொக்க எது வண்டியில் பெரும்பாரமோ அதை எடுத்து எரிடா தாத்தா நீ உசுரை கொடுத்து உருட்டி கொண்ட அந்த ஆட்டு தான் பெரும்பாரம் தாத்தா கொஞ்சம் கூட யோசிக்காம ரெண்டு பேருமா சேர்ந்து ஆட்டு ஓரளை தடார்னு தள்ளி விட்டாக அது உருண்டோடி போய் ஓட பள்ளத்தில் விழுந்துருச்சு மாடு மேடு கடக்க தண்ணி வந்து விழுந்து ஓடையை முழுங்கிருச்சு ஒரே முழுங்கா நாலாம் நடைக்கு வண்டி கிளம்ப முருகாயி வந்து முன்ன விழுந்தா சாமி காலில் விழுந்து கெஞ்சிறேன் சாமி ஏழேழு தலைமுறைக்கும் நீங்க புழைச்ச புழைப்ப சொல்ல மகராசம் கொண்டாந்த இந்த மரஜாமான் போதும் சாமி இன்னொரு நட போக வேணாம் சாமி எல்லா ஊரையும் முழுங்கி ஏறிக்கிட்டே இருக்கு தண்ணி மாட்டை முழுங்கின மலைப்பாம்புக்கு ஆட்டை முழுங்க தெரியாதா போதும் சாமி போகாதீங்க சாமி பேயத்தேவர் கால்ல விழுந்து அவர் பாதத்தை தொட்டும் தொடாம புலம்பி விக்கி விக்கி அழுது தடுக்கிறா முருகாயி முன்பக்கம் நனைஞ்சி போனதால முந்தானச்சிலையை புரட்டி மூக்கு தொடைக்கிறா மின்னலு அழுது நிற்கிறீர்களே பொம்பளைகளா நான் என்ன அவத்த பயலா எனக்கு என்ன நீச்சு தெரியாதா நீக்கு போக்கு தெரியாதா ஒரே ஒரு மரத்தூணு அங்கே பாக்கி இருக்குது எங்கள் பாட்ட முப்பாட்ட காலத்தில் இருந்து வீட்டை தாங்கி பிடிச்ச பெருந்தூணு பட்டாசாலையில் நீங்கள்லாம் சாவகாசமாக சாஞ்சிக்கிட்டு பேன் பாப்பீகளே அந்த பெருந்தூணு அதை மட்டும் கரை சேர்த்துட்டா என் பரம்பரையே கரை சேர்த்த மாதிரி வழிவிடுங்க பொம்பளைகளா வாரேன் கன்னிமாரோட வடக்கு மேட்டில் வண்டி நிற்கவும் அவர் கண்ட காட்சி இருக்கே அவரையும் அறியாம ஆத்தேன்னு கத்துனாரு முக்காவாசி ஊரு முங்கி போச்சு ஏகத்துக்கும் எந்திரிச்சு நிற்குது தண்ணி அங்கிட்டு பார்த்து இங்கிட்டு பார்த்து அரை அடி ஏறி நிற்குது பொந்துக்குள்ளையும் பொதருக்குள்ளையும் கிடந்த பாம்புகளும் தேலுகளும் நட்டுவாக்காளிகளும் எலிகளும் பெருச்சாளிகளும் படபடையாக கூட்டங்கூட்டமா தவியும் மெதந்தும் தாவியும் ஓடுதுக முங்காத சாலிமரத்து மரத்து கிளைகளில் ஆழமரத்து விழுதுக மாதிரி சரஞ்சரமாக தொங்குதுக சாரப்பாம்புக விறகுகளும் கட்டைகளும் சோளத்தட்டைகளும் இத்த சாக்குகளும் டயர்களும் டப்பாக்களும் முங்கியும் முங்காமலும் மெதந்து மெதந்து வருதுக இப்போவோ பிறகோன்னு முங்க போகிற முத்தாலம்மன் கோயில் கோபுரத்தில் நாலஞ்சு நல்ல கட்டு விரியன்களும் நமக்குள்ளே இப்போ சண்டை சத்தம் வேணாம் புழைக்கிற வழியை பார்ப்போம்னு நாலு தசைகளையும் தலையை தூக்கி தூக்கி பார்க்குதுக கன்னிமார் கோயில் ஓடமேட்டுக்கு மேலே வண்டி போகாதன்னு தெரிஞ்சுக்கிட்டு மொக்க நீ வண்டியை பார்த்துக்கடான்னு சொல்லிட்டு கடப்பாறையை மட்டும் கையில் பிடிச்சி தண்ணியில் இறங்கினாரு பேயத்தேவர் கெண்டக்கால் தண்ணி முழங்கால் தண்ணி இடுப்பு தண்ணி கழுத்து தண்ணி கடந்து போனவர் கடக்குன்னு முங்கிட்டாரு அது ஓடப்பள்ளம் மறுபடி மேடேறி வராரு கழுத்து தண்ணி அளவுலேயே போய்கிட்டு இருக்கிறப்ப கையை யாரோ பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு தண்ணிக்கு மேல கையை தூக்கி பார்த்தா யாரோ கெட்டியா கட்டு போட்ட மாதிரி கையில சுத்தி இருந்துச்சு ஒரு தண்ணி பாம்பு உதறி பார்த்தாரு போகல ஓங்கி தண்ணியில் அடித்து பார்த்தாரு விடலை பாம்பு தலையை ஒரு கையில் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு வாழை பல்லில் கடித்து இழுத்தாரு ஒரு இழு வந்துருச்சு தலைக்கு மேலே நாலு சுற்றி சுற்றி வெற்ருன்னு வீசெரிஞ்சாரு அந்தா அந்தா அங்கே தான் இருக்குது அவர் வீடு ஒரு முங்கு நீச்சல் போட்டு விசுக்குன்னு போகிறப்ப என்னமோ ஒன்று நெஞ்சில் முட்டுது கையில் கழுக்கு முழுக்குன்னு என்னமோ சிக்குது பயந்து போய் கடக்குன்னு கண்ணை திறந்து மேலே வந்து பார்த்தா தண்ணி குடிச்சு ஊறி போய் போன ஒரு கிழவி போனோம் அவரை கடந்து போயிட்டு வாரேன்னு போய்கிட்டு இருக்கு யாத்தேன்னு பயந்து போய் கடப்பாறையில் ஒரு தட்டு தட்டி தள்ளி விட்டுட்டு வந்து சேர்ந்தாரையா வாழ்ந்த வீட்டுக்கு வாழ்நாளெல்லாம் வாசல் வழியாக நடந்து போன வீட்டுக்குள்ள நீந்தி போகிறாரு இந்தா இந்தான்னு நீந்தி வந்த தூணை தொட்டுட்டாரு தூணை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு தரையை குத்துறாரு குடையிறாரு பேக்குறாரு கடப்பாரைய தலைக்கீழாக பிடிச்சிக்கிட்டு தாழ்வாரத்து ஓட்டு குறைய நாலு தட்டு தட்டுறாரு தண்ணி ஏற ஏற உடம்புல சக்தி குறையுது தளர்ந்து போனாரு மேலையும் கீழையும் போடு போடுன்னு போட்டு பேத்துப்புட்டு தண்ணியிலையே கொஞ்ச தூரம் பின்னுக்க நீந்தி போய் வேகமாக வந்து கடப்பாறையில் ஒரு குத்தும் குத்தி காலில் ஒரு எத்தும் எத்தி தள்ளுனவுடனே தடார்னு தண்ணியில் சாஞ்சிருச்சு தூணு ஆசையாக நீந்தி வந்த தண்ணியில் மிதந்த மரத்தூணை அணைச்சிக்கிட்டாரு அவராக சிரிச்சுக்கிட்டாரு எங்கள் அப்பனே என் பாட்டனே என் சியானேன்னு தூணை கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டாரு தண்ணி வந்தது ஒரு வகையில் நல்லதாக போச்சு எடுத்துகிட்டு போகிறத காட்டிலும் இழுத்துட்டு போகிறது லேஸ் இல்லையான்னு அவராக மெச்சுக்கிட்டாரு தெருவெல்லாம் தண்ணி வீடெல்லாம் தண்ணி இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் முழு வீடும் போயிருங்கிற மாதிரி தண்ணி நீந்திக்கிட்டே திரும்பி பார்த்தாரு பேயத்தேவர் கதவு ஜன்னல் இல்லாத சுவருக செத்து போய் வாய் திறந்து கிடக்குற அப்பம்பாட்டம் போன மாதிரி ஆண் கிடக்குதுக மரத்தூனை தண்ணியில் இழுத்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே இருந்து வெளிவாசலுக்கு கொண்டு வராரு வெளியே வந்து பார்த்தா அதுதான் கள்ளிப்பட்டிங்கிறதுக்கு அடையாளமே இல்லை அம்பலக்கல்லு முங்கி போச்சு அரசங்குட்டி முங்கி போச்சு ஆசாரி கவுண்டர் வீடு முங்கி போச்சு வேப்ப மட்டும் முழுசா முங்காம தலை நீட்டி நிற்குது வாசலுக்கு வெளியே தெருவுக்கு நீந்தி வந்து வாழ்ந்த வீட்டை அண்ணாந்து பார்த்தாரு அழுகழுகையா வருது உள் வீடு பாட்டம் கட்டினது சுத்தி வச்ச மண் சுவர் அழகம்மாளும் நானும் கட்டினது அதை ஒரு கையில தொட்டு தொட்டு பார்த்தாரு சாந்து பூசாத மண்சுவத்தில் சரழுக்கல்லில் கண் தேய்ச்சி அழுதாரு பிறந்த பூமி போச்சு பொழைச்ச பழைப்பும் போச்சு நீயும் நானும் உசுரொட்டி ஒன்னாக கடந்த ஊர் போச்சு போகிறேந்தாயி எல்லாருக்கும் புடிமண் நான் கொடுத்தேன் எனக்கு புடிமண் நீ கொடு வேப்ப மரத்து இடுக்கலை தூணத்தக்க வச்சு சிக்க வச்சிட்டு அவரும் அழகம்மாலும் சேர்த்து வச்ச மண்சவருக்கு கீழே புடிமண் எடுக்க முங்குனாறு தண்ணிக்குள்ள தண்ணியை மே பக்கமா தள்ளி தரைக்கு போயிட்டாரு உள்ளங்கை எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவு மண்ணு அள்ளுனாரு மேலே வாரதுக்காக தரைய ஓங்கி ஒரு மிதி மிதிச்சு உந்துனாரு கையை மேல தூக்கி விசுக்குன்னு வெளியே வரப்ப தண்ணியில் ஊறி போய் மசமசன்னு இருந்த மனுஷவர் மடமடன்னு சரிஞ்சு விழுந்ததையா பேயத்தேவர் மேலே என்னமோ ஆகி போச்சுன்னு கை காலை உதறி இங்கிட்டோம் அங்கிட்டும் மிசுங்க பார்த்தாரு அதுக்குள்ளே இன்னொரு பாதி சுவர் டம்மு டம்முன்னு இடிஞ்சு விழுகுது தண்ணிக்கு மேலே வர பார்த்தா ஆளை தரையில் போட்டு அமுக்குது இந்தா இந்தான்னு முக்கி முக்கி பார்க்குறாரு ரெண்டு கையிலையும் எடுத்த புடிமண்ணை விடாம கடைசி முயற்சியாக காலை மட்டும் ஆட்டி அசைக்கிறாரு அப்பத்தான் மிச்சம் இருந்த அடிச்சுவரு பொத்தடீர்னு போட்டு ஆளை அமுக்கியே பிடிச்சி அது வரைக்கும் கட்டி வச்ச மூச்சும் போச்சு கடைசியாக பெரும்பாடு படவே பிறந்த பேயத்தேவர் உசுறு தண்ணீர் மண்ணுக்குள்ளேயே போயிருச்சு மண்ணை விடமாட்டேன் மண்ணை விடமாட்டேன்னு கடைசி வரைக்கும் கருமாயப்பட்ட கடைசியா கடைசியாக மண்ணு விடல வேப்ப பேயத்தேவர் சிக்க வச்ச தூணு மட்டும் அலையடிச்சு அலையடிச்சு கரை வந்து சேர்றதை பார்த்து தாத்தான்னு உசுரையெல்லாம் திரட்டி ஒரே கத்தா கத்தினான் மொக்கராசு அவன் கற்றுன கற்று காற்றுல பறந்து காதில் விழுந்ததும் எப்பேன்னு கதறினா மின்னலு ஐயான்னு அலறினா முருகாயி ஒரு மகா மனுஷனை கொண்டு புட்டமேனு ஒரு நிமிஷம் கூட மெளனம் காக்காம பாட்டுக்கும் பேசிக்கிட்டே இருந்துச்சு அல இன்னைக்கு வைகையான அணை மேலே அடிக்கிற வருஷ நாட்டு காற்று மட்டும் ஒப்பு சொல்லி அழுது போகுது ஓன்னு கள்ளிக்காட்டு இதிகாசம் இனிதே முடிந்தது இணைந்திருங்கள் நம்முடைய பக்கத்துடன் நன்றி வணக்கம்